ஹலோ guys, வெல்கம் பேக் டு எஸ்பி கேமிங். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா லோன் wolf வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து காமெடி எடுத்து பாருங்கள், ஏகேல ஷாட் செம்மையாக இருப்பேன். வந்து மேலே நான் வந்துருப்பேன், நாங்கள் இப்படியே கீழே அடிச்சிடுவேன். பார்த்துக்கோங்க. வெயிட் பண்ணி ஓடிட்டு இருக்காமல் எங்கே இருக்குன்னு தெரியல. கடித்தான் சங்கு தான் பாருங்க. இருக்கான் 2 புல்லட் விட்டான், எனக்கு டவுன் ஆயிடுச்சு. அவனுக்கு அடிச்சிட்டேன். செகண்ட் விடுங்கடா, சிங்கத்தை உள்ளே அடித்து வச்சுட்டிங்களேடா. நான் விட்டோன்னு போடுதான். போகலாங்க, போங்க ஏறா இப்போ போங்க. மேகலை அடிப்பேங்க, சார் அழுத்தி இருந்துச்சேன். இப்போ போடு எமௌண்ட் இல்லைன்னு போட்டிருப்பேன். படை இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். விடாத முயற்சி சிகரத்தை போயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் டெசர்டிகளில் 1 டேப் அடிக்கலாம்னு பார்த்தேங்க. ஆனால் அங்கே ஒரு செம்மையான காமெடி நடந்திருக்கும், ப்ளீஸ் பாருங்கள். காமெடி நான் தானே 1 டேப் அடிக்கலான்னு பார்த்தேன், கையில் 1 டேப் அடிக்கலான்னு பார்த்தா, டெசர்டிகள் அடிக்கலான்னு பார்த்தா கையில் அடிச்சிட்டேன். இந்த செம்மையாக காமெடி இருக்கும் பாருங்கள். இந்த இடத்துல டெசர்ட் அடிப்பேன். அவன் எனக்கு டேமேஜ். இப்போ நான் 2 குளோவல் போட்டேன். இப்போ அடிப்பேன், கொஞ்சம் டேமேஜ் அடிப்பேன். இப்போ வந்து போடுவேன் பாருங்க, செம்மையாகிடுச்சு. ஓகே, 3வது மேட்ச் 0க்கு 3 நிமிஷம் இருக்கும். இப்போ என்ன ஆக போகுது தெரியலையே. ஓகே வெயிட் அண்ட் வாட்ச். இப்போது அவன் அடிப்பானா நான் அடிப்பேன், பார்க்கலாம். வந்துட்டு அப்படிக்கு ட்ரை பண்ணலாங்க முடிஞ்ச வரைக்கும். டிடிஎஃப் ஃபேன்ஸாக இருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டுன் பார்க்கலாம். இப்போ அவனுக்கு அடிப்போமா? 1 டேப் அடிக்க ட்ரை பண்ணுறேங்க. டுடன் அடிச்சிடலாமா? ஆட்ரா வாடா உனக்கு வைக்கிறேன். மாட்டேங்கிறேன்ப்பா, என்னப்பா பண்ணுறது? கீழே வந்துட்டா சப்புன்னு. இப்போ என்ன பண்ணுறது? விடுவனா? அடிக்கலாமா வேணாமா? அடே பாம் பார்க்குறியாடா நீ? பாம் பார்க்குறியடா இவன்? ஐயோ ஓடுறா. துணியை ஓட விட்டானே. கோல் போறடே குட்டாளே. அதுங்களாங்க பாம் பக்கடியாக இருக்கிறாங்க ஆப்போசிட் பையன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாம் பக்கடியாயா நீ? தெரிஞ்சிருந்தவங்க கூட மோதிருக்கவே மாட்டேங்களா? போச்சாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ் ப்ளீஸ். பாருங்கள் ப்ளீஸ் பாருங்கள் காய்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விட்டுங்கடா, ஊனை இதில் அடிச்சு விட்டுறாங்க. இல்லைன்னா சங்கு தான் இப்போவே. வெறி வந்துச்சு. 0க்கு 4 அடிக்கும் பார்த்தா 1 நிமிஷம். இனிமேல் ஜிபியாடா, வாடா பார்க்கலாம். இப்போ இதுலேயே விற்பேடா உனக்கு. பார்த்தீங்களா, நம்ம வந்து அல்ட்டி பிடிச்சிருக்குங்க. 1 டேப்பு தான் நமக்கு செட் ஆகுது. பட் ஒரு டைம் விழுந்துடும். அதே நமக்கு இப்போ பாம் பக்கரி. நீயாடா பாம் பக்கரி? நான் தான்டா பாம் பக்கரி. எப்படி விழுந்துச்சா பாம் பக்கரி? உன்னை விட நான் அதிகமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குடா. நம்ம எஸ்பி கேமிங்க கூட போத்திடாது. விடுங்கடா, போய் அவனை முடிச்சுட்டு போய் அடிச்சுட்டு சப்ஸ்கிரைபருக்கு காமிக்கணும். போடு 15 போச்சு. நான் என்ன எட்டு நினச்சிட்டேங்க. குளூவால் போட்டானே, இதுக்கெல்லாம் நான் மெடிக்க சுட்ட மாட்டேன். போடா சங்கிலிக்க இருப்பேன். இதில் பாருங்கள், நம்மளுக்கே நம்மளே துண்ணக்கான ஒரு விட்டான். ஓடுறா நீ விடாதடா. அடிக்க சுத்த சீக்கிரமாக சுத்தாப்பா. என்னப்பா நீனு? போடா ஏறுற மேலே ஏறுறா. என்னங்க நானே இப்படி விளையாடுவேன். ஓகே இங்கே ஐயோ கம்மியாக போடுறா. இப்போ இல்லையா? நம்மளால் யாரையும். தேங்க்யூ, சப்ஸ்கிரைப் ப்ளீஸ். தேங்க்யூ.